கம் பேக் டு கேமிங் ராகுல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம், ஒரு கிளாஸ் கார்டுறாங்க பேச்சு பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக்கு, ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அந்த பெல்லையும் தட்டி விட்டுருங்க. அதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ போய்கிட்டே இருப்போம், போய்கொண்டே இருப்போம். சடக்குன்னு திரும்பிட்டு இது டேஞ்சரு, சரியான பாதையை நோக்கி ஓடிக்கொண்டுங்க அப்படின்ட்டு இனிமே அவனு வராங்களான்னு பார்ப்போம். இனிமே எவனும் வரலை. இனிமே வாயே வளருது இனிமே பற்றி சொன்னாலே. இனிமே அவனும் வரலப்பா. ஐயோ இங்கனக்குள்ள இப்போ தான் சொல்லி தான் ஓடுறான். அட்டி வாங்கிட்டான் ஓடுறான், நெல் இருந்தால் வாங்கிட்டான். ஐயோ இது யாருப்பா, கோபாட்டக்காரா இருப்பா போல. அவ அந்த நாட்டி இது அதான் அந்த பொம்பளை பிள்ளை. ஐயோ இன்னி 2 பேர் இருக்காங்க, 2 பேர்த்த போய் நம்ம போய் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சுட்டு ஓடுறான். கை புள்ள அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதுக்குள்ளே ஒருத்தன். ஆஹா நம்ம கில்லு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவள் பிஸ்ட்டு பவருக்குங்க இருப்பா போல். அவள் பிஸ்ட்டை வச்சே அடிச்சு கொடுறா எல்லாத்தையும். சரி எங்கே போவான்னு பாப்பா. அங்கிட்டு போவோமா வேணாமான்னு பட்டு அங்கே போய் யோசிப்பேன். போவோமா வேணாமான்னு நம்ம டீமில் ஒருத்தவனை வச்சுக்கிட்டாங்களா. அது சாப்பிட்டோம். ஐயோ 0 கில்லு போயிடுச்சு. ஏமாவாமா ஃபர்ஸ்ட் ரவுண்டு வேறு லெவலில் போயிடுச்சுன்னு சொல்லலாம். செகண்ட் ரவுண்டு ஆரம்பிச்சிருக்கு. எந்த கன் எடுக்கலாம் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. சரி அவங்ககிட்ட கீழே இருக்கிற கன்று எடுத்துகிட்டு போய் அடின்னு அடித்து சாத்தி விடுன்ட்டு போவோம். டக்குன்னு இவங்க வேறு திறந்தே விட மாட்டாங்க. திறந்துட்டாவது நம்ம ஆள் போகலாம். காய்ஸ் லைக் பண்ணாமல் லைக் பண்ணியிருக்கேன். அந்த கொஞ்சம் ஷேர் மட்டும் கொஞ்சம் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் முதல்ல பண்ணிடுறீங்க, ஆனால் அந்த லைக்கும் ஷேரும் பண்ணி விட்ருங்க. எனக்கு லைக் கூட வேணாப்பா, ஷேர் சப்ஸ்கிரைப் மட்டும் 2 மட்டும் பண்ணி விட்ருங்க. பேசிகிட்டே இருக்கும்போது டக்கு நான் அவனுக்கு வந்துட்டேன். டாய் அப்போடு இஷ்ணு கேமிங் ரவுண்ட். ஐயோ லைக் கொடுக்குறானே. ஐயோ கடவுளை கொடுத்தேன், ஓடிட்டான். இந்த வர அடி ஓடு அவரான பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருங்க. கரெக்டாக வரா இங்கிட்டு தான் நான் இருக்கேன். பிறகு இங்கிட்டே வந்து பண்ணியாச்சு. இன்னும் லெஃப்ட் சைடில் எவனோ இருக்கான் போல. இந்த அங்கே டீமெட்டுக்கிட்ட அங்கனக்குள்ள இந்த ஒருத்தர் இருக்கான். ஐயோ 2 பேர் அங்கே தான் இருக்கான். ஏன்னா டக்குன்னு இந்த ட்ரம்மு மேலே ஏறுறான். ஐயோ அவனை வேறு நாக் பண்ணிட்டாங்களா. சரசரன்னு ஏறுறா தம்பி. டக்குன்னு போ மேட்ச் விறுவிறுப்பாக போகணும் டக்குன்னு. ஐயோ அவன் வர அங்கே இருக்கான். அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியலையே. எங்கனக்குள்ளே இருக்கான். ஒருவேளை அந்த வீட்டுக்கிட்ட தான் எங்கேயும் இருக்கான். எங்கன்னு தான் தெரியலப்பா. ஐயோ லைஃப் வர கொடுத்துட்டானா. 2 வரான். அட்டி ஐயோ ஸ்கிரீன் வேறு ஆகான்னு தூக்கிக்கிட்டு இருக்கு ஓயாமல். இந்த இருக்கேன். வா. ஐயா நம்ம டீமெட்டு இதான் வச்சுருக்கானா. யாரோட அடிக்கிற பார்த்தா அங்கனக்குள்ளே இருந்து. ஐயோ நீ இங்கன தான் இருக்க. பாம்பு ஐயோ அடி விட மாட்டேங்கிறா. ஓடுறான். ஐயோ மாற்றி அடிக்கிறாங்கண்ணா. ஓடுறான்னா பாம்பு போட்டு ஒரு நாக்கு. எப்படியே பாம்பு போட்டு. ஆனால் நம்ம டீமெட்டு பக்கிரின்ற பேர். பாம்பு போட்டு ஒரு நாக்கு பண்ணிட்டேன். இன்னொருத்தர் எங்கன்னா ஆக்கியான்னு போய் பார்த்தா காணாமடா. காணாமடான்னு சொன்னால் டக்குன்னு நினைக்கிறான். ஐயோ அது விழுக மாட்டேங்கிறான். விழுக மாட்டேங்க. அவனை கெட்சாட் அடிக்கலாட்டி நான் ஒரு ப்ரோ பிளேயர். இஸ்மி கேமிங் ராகுல் ப்ரோ பிளேயர். பட்டா ப்ரோ பிளேயர். ஒரு ஹெட்ஷாட்டு பார்த்தீங்களா கட்டா. அப்படி இல்லாட்டி திரும்பிய வீடியோவை ஓட்டி பாருங்கள். டக்குன்னு வந்தாச்சு. 2 நாக் பண்ணிட்டாங்க. ஐயோ என்னடா டே, நமக்கு ஏற்கனவே டேமேஜ் கொடுத்தாங்க. 2 நாக் பண்ணிட்டாங்க. இங்கனக்குள்ளே 2 இருந்துருக்காங்களா. நல்ல வேலை நம்மளை அடிக்கலை. ஐயோ 2 பண்ணிட்டாங்க. எங்கிட்டா போவான்னு பார்ப்பேன். எங்கிட்டு போனாலும் அடிக்கிறான். ஒரு ஒஸ்ட்டு பிகர் இண்டியன்டா தம்பி. ஐயோ அவனுக்கு ஒரு லைஃப்பை குறைச்சி விட்டாங்க. ஐயா போடு ஒரு கில் பண்ணிட்டா.
2 vs 3. இந்த இங்கே ஒருத்தர் எவன் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்குள்ளேயே அங்கே ஒன்று செத்து போச்சு. ஓ செத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கனக்குள்ள குள்ளால போட்டு ஏறுவோம். ஐயோ வீட்டு கண்டா விட்டுருக்கலாம் சொல்லிட்டு எங்கிட்ட வராங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஷார்ட் கன் எடுப்பான்டான்னு சொல்லிட்டு அடிப்பேன். கரெக்டாக எங்கிட்ட வந்துடுவேன். எங்கிட்ட வந்தோன்னே ஒரு ரெட்டி அடிப்பான். நான் தெரியாமல் நாங்கள் மேலே தள்ளிட்டேன். அவன் வந்தாலும் அடிச்சிருக்கலாம். விடுங்க ஒரு ரவுண்டு ஜெயிக்கிட்டவங்க. டக்குனுங்க வந்து பார்த்தா நம்ம டீமெட்டெல்லாம் கொலை கன்னில் இருக்காங்க. அட்ரா விட்டாதரா விட்டுறான்ட்டு இருக்காங்க. ஐயோ அதுக்குள்ளே ஒருத்தவனை அடிக்கிறாங்கடா. ஓடுறான்னு சொல்லி போனேன். ஒருத்தங்க இல்லை ஒருத்தவன் தான் நான் நாக் பண்ணியிருக்கேன். இந்த வராண்டா ஒருத்தவன் போடுறாடி ஏற்கனவே நாக் பண்ணியிருக்கேன். அதான் நம்ம அடிச்சுட்டு இருக்கோமா. சரி அவன்ட்டு இருந்தால் எம்பி பாட்டியை சுட்டுட்டு சரி எம்பி பாட்டி எடுத்துட்டு அப்படி எங்கிட்ட போவோம்னு சொல்லிட்டு போவோம். இங்கிட்டு போனாக்குள்ள அதுக்குள்ளே தான் இருக்கான் போலாமே. எப்படி சுற்றி வருவோன்ட்டு போவேன். போவோம் அது எங்கே உள்ளே இருந்தாவே கணக்குள்ளடா இருக்கான். மேலே இருக்க மாட்டானே. அஜின்ட்டா ஊடுறான்டா அட்ரா போடுறான். அப்படிங்கன்னா யூஎம்பியை கையில் தூக்கூடாவே அப்படின்னு கண்ணா இருக்கான். நமக்கு வேறு வாய்க்கு அவ்வளோ வருது. இந்த வேண்டா இருக்கான்டா ஊடுறான்னு பார்த்தா வேணாம் அவன் எப்படி இங்கிட்டு தருவான் படிச்சிடலான்னு பார்த்தா சரணு விட்டு ஒரு கிளி போடு வேறு லெவலு அடிச்சாச்சு. டக்குன்னு மெல்லுக்கு வந்து பார்ப்போம். நெல்லில் கொஞ்சம் பயங்கரமான ஒரு கட்சாட்டு இருந்தால் டக்குன்னு மேலே தவிரு சிறப்பாக வந்துடும். டக்குன்னு மேலே தவும் எனக்குள்ள குலால்குள்ளே ஒழிஞ்சிக்கலான்னு பார்ப்பேன். டக்குன்னு குலால்குள்ளே ஒழியவும் பார்ப்போமா. இது கீழே இருக்காங்களா ஜிம்கனுக்குள்ளே வந்துட்டாட்டா. ஜிப்புன்ட்டு சாட்சின்றது கூடு வேறு லெவல் கட்சாட்டு கேமிங் அவங்க யார்கிட்டா ஹெட்ஷாட்டு ப்ரோ பிளேயரா. நான் அவனை பேர் ரிவ்யூ பண்ணுங்கடா. அவன் பண்ணுறானா பண்ணட்டும் இந்த மேட்ச்சு போய் அடிக்கணும் டக்குன்னு. நம்ம டீம்மெண்ட்டை பூரா கீழே இறங்குறாங்க. நம்ம எங்கிட்டு போகணும்னு பார்ப்போம். அதுக்குள்ளே அங்கேன்னு ஒருத்தவன் அவனாம்ப்பா ஒருத்தவன் தான் நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இன்னொருத்தன் எங்கடா இருக்கான். இன்னொருத்தவன் இங்கிட்டு தாண்டா இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னொருத்தன் எங்கடா இருக்கான் ஒன்றும் தெரில. அவன் எங்கே இருக்கான்னு டக்குன்னு பார்த்தா அங்கே மேலே இருந்து அடிப்பானியா. என்னடா மேலே இருந்து அடிக்கிறா அழகா போடுறா ஏறா மேலே அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்குள்ளே போயா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க.